வெல்கம் டு த இளைய மகேந்திரா யூடியூப் சேனல். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் நம்ம லவ் பேர்ட்ஸ் 2 முட்டை வச்சுருக்குன்னு சொன்னேன், ஒரு முட்டை வச்சுருக்குன்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் எத்தனை முட்டை இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோ இருக்காங்க பாருங்கள், நம்ம மேலே டார்ச் போட்டு பார்க்கலாம். ஃப்ளாஷ் லைட் தெரியல, அதை வெளியில் வர வச்சு பார்க்கலாம் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெளில வந்துச்சு ஃபீமேல். பார்த்துடலாம். ஓகே, 2 எக் இருக்குது. எப்படியோ அன்ஃபர்டைலாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் எக்கை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஓல்டு எக் மாதிரி இருக்குது. ஓகே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எக்கை எப்படியோ அன்ஃபர்டைலாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வால் பசங்களை பார்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவர் நம்ம செகண்ட் குட்டி. ஒயிடு எல்லோ இல்லை க்ரீனு. இவர் நம்ம தேர்டு குட்டி, அதே தான். இவர் தான் நம்ம ஃபஸ்ட்டு குட்டி, கிரே ஒயிட் ஃபேஸ். நம்ம வேறு குண்டுக்கு மாற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என் ஓல்டு கேஜு. அது இருக்கார், சாப்பிட்டு இருக்காரு. ஃபோர்த்து குட்டி. இன்றைக்கி தான் எல்லாம் குளிச்சானுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுத்த வாட்டி குளிக்கிற வீடியோவும் போடுறேன், என்னென்ன மெத்தடில் பண்ணலான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். லாஸ்ட்டாக நம்ம பைரவாவும் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தூங்கிட்டு இருக்கான் பைரவா. நான் இப்போ வீடியோ எடுக்கும்போது ஏன்ச்சு பார்க்குறான் ஃப்ரெண்ட்ஸ், தூக்க கழகத்தில் இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.